ஹலோ வணக்கம் வணக்கம் நமஸ்கார் மக்களே, அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பது கேமிங் சேனல். நான் உங்கள் கணேஷ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செம்மையான 1 செம்மையான 1 தான். நீங்களாம் என்றைக்குமே செம்மையாக ஆனதில்லை. என்ன செம்மையான 1 அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு ஆடிருக்கோம். ஓகேவா மக்களே, எஃபெக்ட் போட்டு விருப்பமாக காட்டியிருக்கோம். யார் கூட எப்போடா 1 போட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம PSY லீடர். அதாவது நீங்கள் நம்ம லைவை தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம். எப்பவுமே PSY லீடர் ஆடிக்கிட்டு இருப்பான். அதாவது பாலான்னு கட்டிக்கிட்டு இருப்பானே அவன் தான். அவன் கூட ஒரு 1 போட்டே ஆகணும். எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எப்போ ப்ரோ 1 போட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அவங்களுக்கு எல்லாமே நடக்குமே. இந்த வீடியோவில் ஒரு கண்டினியூஷன் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சும்மா தான் சுற்றிக்கிட்டு இந்த 1 தெரியாதாப்பா, பாதி நாள் சும்மா தான் போவோம். அதனால தான். ஓகே மக்களே, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி ஆளில் போட்டுக்கோங்க. வீடியோக்குள்ளே வந்துட்டோம். ஐயோ எக்ஸாட் வச்சுட்டான்டா. யாருதான் அவன்? டேய் யார் சாமி நீ இந்த அளவுக்கு அடிக்கிற? அதே மாதிரி இன்னொரு மேட்ச் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. வித் லிமிட்டட் ஆமோ, அதாவது அன்லிமிட்டட் க்ளோவால் கிடையாது. லிமிட்டட் க்ளோவால், அன்லிமிட்டட் க்ளோவால் கிடையாது, லிமிட்டட் ஆமோ. ஓகேவா? ஏன்டா ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன எங்கேயுமே கட் பண்ணவே முடியல காய்ஸ். அப்படியே எங்களுக்குள்ள ஒரு இதுவே போச்சு, வாரே நந்துச்சு. அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா லிமிட்டட் ஆமோ வச்சதுனால ஒன்று லிமிட்டட் ஆமோ வச்சுருந்தா க்ளோவால் போட்டு ஏறி முன்னாடி போயிருக்கலாம். ஆனால் ஒரே வார்த்தை சொல்லிட்டான், கொய்யால் அன்லிமிட்டட் க்ளோவால் இல்லாமல் முடிஞ்சா வாடா அப்படின்னா. கொய்யால் நீ தான் என்னை கூப்பிடுறது, அன்லிமிட்டட் க்ளோவால் இல்லாமல் நானும் அடிப்பேன்டா, நானும் விளாட தெரிஞ்சவன்தான்டா அப்படின்னு தான் போனேன். விளாட தெரிஞ்சவன் தான், ஆனால் ப்ளோ பிளேயர் கிடையாது, விளாட தான் தெரியும். நான் விளாட ஒரே வாயிலே கொடுத்து வாயிலே வாங்கிக்கிங்க ஒரு வேற லெவலே. கொய்யால் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நம்ம ஜெயிச்சிட்டோம், செகண்ட் ரவுண்ட் நம்ம ஜெயிச்சிட்டோம். மகளே, நம்ம ஒரு டோர்னமெண்ட் நடத்த போகிறோம். அது உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ வரும்போது அந்த டோர்னமெண்ட்டுக்கான வீடியோ முன்னாடியே வந்து அந்த வீடியோ வரும்போது டோர்னமெண்ட் வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாருமே வந்து இது பண்ணிட்டீங்களா, டோர்னமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்களா எல்லாமே சொல்லுங்கள். இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணுறோம் ப்ரோ, நாங்கள்லாம் வர போகிறோம், வெயிட்டு காட்ட போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு மேலே ஐ பட்டனில் நான் அந்த வீடியோ கொடுக்குறேன். ஐ பட்டன்லேயே கொடுக்குறேன், முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்க மக்களே, அந்த வீடியோவும் போய் பாருங்கள். ஓகே இதையே பேசிக்கிட்டு இருக்காதா, ஊர் கதை உலகக்கதெல்லாம் விட்டு கேமுக்குள்ளே வரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி கேமுக்குள்ளேயே வருவோம். சரி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தால் எட்டி பாரு, அந்த தலை மேலே போடு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி சொல்லிட்டு தான் எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தான் பாருங்க. வண்டியிலே வைப்போம், கொய்யால் நேராக வண்டியை பார்த்து ஒரு அம்பு விடுவோம். அம்பு விட்றே மிஸ் ஆயிடுறாப்புல. குண்டு தான் போட்டு பார்த்தேன், குண்டு போட்டேன். ஃபஸ்ட்டு அவன் மண் தெரிஞ்சோடனே அங்கேருந்து தெரிச்சு ஓட வைத்தேன் குண்டு. ஏன்னா இது லிமிட்டட் ஆகும் தானே, அன்லிமிட்டட் ஆகும்னா குண்டு போடக்கூடாது. ரூம் மேட்ச்னாலே பாதி போடக்கூடாது. இப்போ நான் க்ளோவால் சொல்கிறேன், க்ளோவாலே இல்லை எல்லாம் மட்டமாக. ஐயோ என்ன ஒரு இதுராடி, கீழே இறங்கி க்ளோவால் சொல்கிறேன், க்ளோவால் விழாமல் போதேடா. அதை பைத்தியக்கார பயில என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு தான் இருந்துச்சு. சரி போவோம் போனால் போகட்டும் போடா, அந்த கதை தான். போகிறதெல்லாம் போட்டோம், அவனை வச்சு செய்கிறோம் நம்ம. சரி இதில் ஜெயிக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாருங்களேன் கச்சரியும் பாருங்களேன், வேறு லெவலில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஜெயிச்சனா ஜெயிக்கலையா அப்படின்ற வேறு லெவலில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவன் இப்போ அவன் 2 மேட்ச் ஜெயிச்சுதான், நான் 1 மேட்ச் ஜெயிச்சிருக்கேன். அதான் எங்களுக்குள்ளே ஒரு வாரே நடந்துன்னு சொல்கிறேன். அதான் வார் தான் நடக்குது, வெறித்தனமாக நடக்குது வார், டிஃப்ரென்ஸே இல்லாமல் நடக்குது. நான் போய் ஓடி போய் ஒரியல. நம்ம கையில் ஒரு கன் தான் இருக்குது, வெயிட்டாக வச்சுனுங்கிறோம். ஒரே அழுத்தி அந்த MP5 வச்சு ஒரு அழுத்தி சொல்கிறேன்னு இழுக்கிறான் போட்டு ஸ்க்ரீனை. அவன் பார்க்கல, நான் அவன் ஆடுறத போட்டு இழுக்கிறான் போல இருக்குது. நான் மாட்டினா மறுகையா மான் தோப்பு பறிக்கையான்ற மாதிரி கொய்யால் ஈத்து போடுறான். சரி நம்ம M1 வச்சு பெஸ்ட்டுப்பா, 2 புல்லட் அப்படி பெஸ்ட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதை வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கேன். வேறு எதுவுமே வழி கிடையாதுப்பா, வழியே கிடையாது. ஐயோ வாயிலே சுற்றுறானே, இது விட்டா அடிச்சுவான் போலுக்குது. அவ்வளோ ஹெல்த்து கம்மியாகுது எனக்கு. அன்லிமிட்டட் க்ளோவால் இருந்தால் நேரத்துக்கு நம்ம ஹெல்த்து கம்மியாக இருக்குது. லிமிட்டட் க்ளோ அப்பா தெய்வம், அதுவே க்ளோவால் போட்டு எனக்கு டைமிங் கொடுக்குது. வேறு லெவல் பாலா, வேறு லெவலு. எனக்கு நீ என்ன பண்ணு உன் பக்கத்துலேருந்து தெரியாது, இது என் பக்கத்துலேருந்து பார்க்கும்போது தான் தெரியுது. நீ தான் எனக்கு டைமிங் கொடுத்த க்ளோவால் கொடுத்தது. வாயிலே போடா
போடா கிளம்பி போடா டேய். அடுத்த ரவுண்டு வாடா டேய். சீக்கிரமாக கன்று வாங்கி போட்டு வாடா. கொய்யால ஃபேக்ட்ரியா அதான் பாயிங்களா டேய். 5வது ரவுண்ட் ஃபேக்ட்ரியில் போட்டு விட்டானுங்களே. ஃபேக்ட்ரியில் என்ன பண்ண போகிறோம் அதுதான் இப்போ பெஸ்ட்டாக இருக்க போகுது. ஓகே MP40 M187 சவுண்ட் போடு வேறு லெவலு. ஒரு நல்ல காம்பினேஷன் வச்சுக்கிட்டு இருக்கோமா அப்படின்ற சொல்லுங்கள். நல்ல காம்பினேஷன் எனக்கு தெரிஞ்சு ரூம் மேட்ச் காம்பினேஷன், அதாவது 1 vs 1 போகிற ரூம் மேட்ச் காம்பினேஷன் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபேக்ட்ரின்றதுனால நான் வந்து லாங் ரேஞ்ச் வாங்கலை. எப்படியோ ஃபேக்ட்ரி டப்புன்னு ஷார்ட் ரேஞ்சுக்கு கூட்டிகிட்டு வந்துடும். எவ்வளோ சுத்த விட்டாலும் ஷார்ட் ரேஞ்சுக்கு கூட்டிகிட்டு வந்துடும் உங்களுக்கு. சரி வீடியோ கண்டினியூவாக போட்டுக்கலாமேன்னு கேட்டால் வீடியோ வந்து 20 minutes போச்சு. இந்த வீடியோ 20 நிமிஷம் எவனா ஒரு கேம் பிளேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா 20 நிமிஷம் போச்சு. அந்த அளவுக்கு ஆனா அவன் பாருங்க குச்சி பாம்பெல்லாம் சிக்காமல் ஓடியடாரி. இதெல்லாம் என்ன அநியாயமாக தெரியலையா உனக்கு? சரி ஏறுவோம். ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. ஐயோ அழுத்து திருப்புடா கைப்புல திருப்பி போட்டல. ஒரே அழுத்து போடி MP40. நல்ல வேலை MP40 வாங்கினது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக போச்சு பார்த்தீங்களா? M187 ரீலோட் டைமில் அவர் அடிச்சிட்டு இருப்பார் என்ன. நல்ல வேலை MP40 வாங்கினது. என்னமோ ஏதோ அந்தன்ற மாதிரி தான் கதையாக இருக்குது. சரி அடுத்த மேட்ச் அவள்தான் XM8 தூக்கு. வெறித்தனம் ஏதோ பொண்ணுக்கு இடத்துல வச்சு ஆடிக்கிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீயாக ட்ரெஸ் கொடுத்தானு இது. சரி ஃப்ரீயாக ட்ரெஸ் கொடுத்தா நம்ம விடுவோமா? ஃப்ரீயாக ட்ரெஸ்ஸாச்சும் போட்டு பார்ப்போம். அன்றைக்கி தான் ஒரு 2 நாளாக ஆடிக்கலாம். இந்த இடத்துலாம் அநியாயமாக தெரில வந்து நிற்கக்கூட இல்லை, அதுக்குள்ளே அடிச்சு போடலாம். இந்த ஒரு எமௌண்ட்டால் தான் இவன் லைட்டாக வெறித்தனமாக அடி வாங்குவான். அடுத்த ரவுண்டு பார்த்துக்கிட்டே இருக்கேன். தப்பு பண்ணிட்டேன். எமௌண்ட்டு போட்டு விட்டேன். தாம்சன் M187 வந்து வாயிலே குத்துறேன் இருறா உனக்கு. ஐயோ குண்டு மட்டும்தான் வாங்கியிருக்கோமே சிரிச்சின்னு. ஐயோ இதை இலவசமாக கொடுத்தேன் நம்ம ஏன் இன்னும் ஒரு கெல்லியை வச்சு போட்டு பார்ப்போம் அப்படின்னு கெல்லி இருந்துச்சு. சரி போட்டு விடுமா கெல்லி, போட்டுக்கோமா இந்த ட்ரெஸ்ஸை அப்படின்ற மாதிரி. சரி குண்டு போடலாமா வேணாமா? அவன் பைத்தியக்கார பையனாக இருப்பானே, அங்கே க்ளோவில் போட்டு வேற எங்கன்னா போயிருப்பானே. என்னோடய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவனுக்கு தெரியும், அவனோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எனக்கு தெரியும். அவனோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியாதுன்னு கூட வச்சுக்கோங்களேன். அவன் குண்டு போட்டான் கரெக்டாக. நான் கீழே போகிறத பார்த்துட்டு தான் அவர் குண்டு போட்டார். விட்டுருந்தா நான் மாட்டின்னு இருப்பேன். விட்டுருந்தா. ஆனால் எனக்கு குண்டு போட்டது வாட்டமாக போச்சு. ஒரு அழுத்தி திருப்பி விட்டேன்டா. ஐயோ விட்டா கொண்டு போடுறா. இன்வேலிட் லொக்கேஷனா? என்ன இன்வேலிட் லொக்கேஷன்? தோதண்டா குத்துனேன். ஐயோ தெய்வமே. ஐயோ மெரிக்கிட்டு சுத்து. சரி முன்னாடி போய்ப்போம். ஓகே அவன் எட்டி பார்க்குறான் வெறித்தனமா. நம்ம மெடிக்கிட்டு சுற்றுறாமா வேணாமா? அவன் அங்கேயே நிற்கக்கூடாது. வெளியே வாடா டேய். அங்கேருந்து வெளியே வாடா. எங்கே அங்கேருந்து நின்றுட்டு இருக்க? காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா? வெளியே வாடா வெளியில். அடப்பாவி ஹெட்ஷாட் அடிச்சு போட்டானே கைக்குள்ள. டேய் இவ்வளோ எப்படா கற்றுக்கிட்ட ஹெட்ஷாட் அடிக்க? ஏன் கூட்டண்டா சுற்றிக்கிட்டு இருந்த? எப்படா ஹெட்ஷாட் அடி கற்றுக்கிட்ட? இந்த மேட்ச் தான் நான் ரொம்ப வேறு லெவலில் இருப்பேன். வேறு லெவல்னால் என்ன தெரியுமா? வேறு லெவல் அந்த மாதிரி அப்படியே வானத்துக்கு போகிற லெவலில் இருப்பேன். ஏன்னு சொல்லுங்கள்? அடுத்த மேட்ச் ஜெயிச்சு போடுவான்னு சொல்லிட்டு இன்னும் டஃப்பு கொடுப்பேன் பாருங்க. டஃப்பு கொடுப்பேன்னு இல்லை, பயந்து ஆடுவேன். அல்ட்ரா பயம் மனசில் அல்ட்ரா பயம், வேறு லெவல் பயம். என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் இந்த இடத்துலையே எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துலையே 10 நிமிஷம் நின்று இருப்பேன். எனக்கு தெரிஞ்சு அப்படியே சிலை மாதிரி நிற்கிறேன். அப்படியே சிலையாக நிற்கிறேன்னே வச்சுக்கிங்களேன். ஆனால் லைட்டாக சவுண்ட் வருது. நான் ஹெட்ஃபோன் போட்டு ஆடி இருக்கேன். அவன் ரைட்டில் டப் அவனே கெல்லி கேரக்டர் தான் அவனும் வச்சுருக்கான். அதே இது தான் போட்டிருக்கான். எக்ஸ்ட்ராவாக என்ன வச்சுருக்கான் தெரியுமா? அலாக் பவர் அவன் போட்டிருக்கான். நான் அலாக் பவர் இன்னும் அலாக்கே கிடையாது என் கீழே. அலாக் பவர் போடல. அலாக்கே இல்லாமல் இது வரைக்கும் ஆடுறோம். இது வரைக்கும் நல்லா அதாவது சரி அலாக் பவரே போடல. ஓகே வாங்கி கொடுத்து போயிட்டு போடா கையாளக்கா விட்டு. நான் அங்கேயே உள்ளே சமாதி ஆகிட்டு இருப்பேன். நான் என்னை போட்டி அங்கேயே படுக்க வச்சுட்டு இருப்பான். அவன் வாயிலே குத்தணும் தான். நான் அங்கேருந்து ஒழிஞ்சிட்டு திருப்பியும் எடுத்தேன் பாருங்க. அவன் கையில் ஐ திங்க் திஸ் இஸ் லிமிட்டடாக மீன்ஸ் அவன் கையில் அங்கே ஒரு க்ளோவால் போட்டால் இங்கே 2 க்ளோ, அப்போ 3 க்ளோவால் காலி. அதனால தான் ஒரு க்ளோவால் போட முடியல. இல்லைனா ஒரு க்ளோவால் போட்டு தப்பிச்சிருப்பார். ஆனால் இது எனக்கு தெரிஞ்சு லிமிட்டட் க்ளோவால் வைக்கும்போது ஒரு ஃபேர் ப்ளே வருதுன்னு நினைக்கிறேன். லிமிட்டட் க்ளோவால் வச்சு 1 vs 1 போட்டால் எவ்வளோனாலே எந்த பிளேய இதாலேயோ கொஞ்சம் டஃப்பு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சரி ஜெயிச்சு போட்டா கைக்குள்ள போடி வேறு
அடிச்சிட்டோம் வாயிலே கொடுத்ததுமா ஃபஸ்ட்டு மண்டியிலே வச்ச மக்களே சும்மா எமௌண்ட்டு போட்ட வரைக்கும் நம்ம சாதா எமௌண்ட்டு போடணுமே அப்படின்றத போட்டோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.